ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளை குங்கிலியம் அண்ட் அதோட ஸ்கின் பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை குங்கிலியம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு அடர்ந்த மலைப்பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து தான் அதை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இங்கிலீஷில் ஒயிட் டேமர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எதுக்கு ரொம்ப நல்லதுன்னா, போத் ஃபார் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பர்பஸ் ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லது. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. இது வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு ஆயுர்வேதிக்கு நேச்சுரலான ஒரு ரெமிடி ஃபார் ஆல் த டைப்ஸ் ஆஃப் எப்படி சொல்கிறது, வயிற்றில் இருக்கிற அல்சர் ப்ராப்ளம், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பைல்ஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்டர்னலாக எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி இதோட ஸ்கின் பெனிஃபிட்ஸ் பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்கின் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்த்தோம்னா, இது வந்து மெயினாக யூவி ரேஸ் இருக்குல்ல, நமக்கு வந்து சன்கிட்டேருந்து 2 டைப் ஆஃப் ரேஸ் வரும், யூவிஏ அண்ட் யூவிபின்னு சொல்லிட்டு. இந்த ரேஸ் கிட்டேருந்து நம்ம ஸ்கின்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூவி ரேஸ்னால் நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு போட்டால் கூட இது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் ஸ்கின் டோனாக மாற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த குங்கிலியம் என்ற ப்ராடக்ட். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த குங்கிலியமில் வந்து 2 டைப் ஆஃப் இம்பார்ட்டண்ட்டான மாலிக்யூல் சப்ஸ்டன்சஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளாவனாய்ட்ஸ் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ். இந்த ஃப்ளாவனாய்ட்ஸ் என்ன பண்ணுன்னா, இந்த யூவி ரேஸ்லேருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்ஏ நம்ம ஸ்கின்ல நம்மளோட பாடியில் உடஞ்ச ரிப்பேர் ஆன டிஎன்ஏஸ் இருக்குல்ல, அந்த டிஎன்ஏஸ் எல்லாம் சரி பண்ணி ரிப்பேர் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை வந்து ஈவனாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாலிஃபீனால்ஸ். இந்த பாலிஃபீனால்ஸ் வந்து என்ன பண்ணோன்னா, யூவி ரேஸ்லேருந்து நம்ம ஸ்கின்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் பயன்படுத்தும். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட யூவி ரேஸ்லேருந்து நம்ம ஸ்கின்னை காப்பாற்றுறதுக்கும் ஸ்கின் டேமேஜ் ஆயிருந்ததுன்னா அதை ரிப்பேர் செய்யறதுக்கும் தான் யூஸ் ஆகுது. இந்த ஃப்ளாவனாய்ட்ஸ் அண்ட் பாலிஃபீனால்ஸ் வந்து நமக்கு வேறு எதுலேருந்துலாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிளான்ட்டோட நியூட்ரிஷன்ஸ்லேருந்து தான் கிடைக்குது. பிளான்ட் வந்து அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு, அவங்களோட குளோரோஃபில் செய்யறதுக்கு, இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் சின்ன வயசில், குளோரோஃபில் பிக்மெண்ட் எல்லாம் பிளான்ட்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் செய்யறதுக்காக அவங்களுக்குள்ளேயே ஒரு நியூட்ரியன்ஸை தயாரிச்சுப்பாங்க. அந்த நியூட்ரியன்ஸ் தான் இந்த ஃப்ளாவனாய்ட்ஸ் அண்ட் பாலிஃபீனால்ஸ், இது ரெண்டுமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரெட் ஒயினில் வந்து நமக்கு ஃப்ளாவனாய்ட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ரெட் ஒயின் குடிக்கிறவங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டராக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த 2 இம்பார்ட்டண்ட்டான நம்ம ஸ்கின்னை காப்பாற்றிக்கக்கூடிய மாலிக்யூல்ஸ் வச்சு இந்த குங்கிலியம் இருக்கிறதால தான் இதை நம்ம வந்து எக்ஸ்டர்னல் பர்பஸ்க்காக ஸ்கின்ல யூஸ் பண்ணிக்க போகிறோம். குங்கிலியத்திலேயே வந்து 3 வகையாக இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை குங்கிலியம், மஞ்சள், இன்னொன்று வந்து சிவப்பு குங்கிலியம்னு. மஞ்சள் அண்ட் சிவப்பு குங்கிலியத்தை வந்து நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது, ஒயிட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். மூணுமே வந்து இன்டர்னல் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் எக்ஸ்டர்னல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை குங்கிலியம் தான். இந்த வெள்ளை குங்கிலியம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, நம்ம கை கால் வெடிப்பு இருந்தால் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சன்பர்ன், வெயிலில் போகிறோம், நம்ம ரொம்ப லைட் ரேஸ் பட்டு ரெட்டிஷாக நமக்கு பேச்சஸ் மாதிரி வந்திருக்கும், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம லிப்ஸு கிராக் ஆயிருந்ததுன்னா கிராக்டு லிப்ஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. பிம்பிள்ஸ் இருந்தது, அதோட பிளாக் மார்க்ஸ் இருக்குன்னா அந்த பிளாக் மார்க்ஸ் போகிறதுக்காக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு சன்ஸ்க்ரீனாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது மெயினாக வந்து இதில் இருக்கிறது வந்து இந்த ஃப்ளாவனாய்ட்ஸ் அண்ட் பாலிஃபீனால்ஸ் வந்து நம்மளை யூவி ரேஸ்லேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இதை வந்து ஒரு சன்ஸ்க்ரீனாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், அந்த வெள்ளை குங்கிலியம் வந்து எப்படி இருக்கும், அதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு க்ரீமாக மாற்றி எப்படி யூஸ் பண்ணுறது, இல்லை அது க்ரீமாகவே கிடைக்குமா அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். வெள்ளை குங்கிலியம்ன்றது நமக்கு கல்கண்டு இருக்குங்கள்ல, அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வெள்ளை குங்கிலியம். இது வந்து கல்கண்டு மாதிரி இருக்கும். இது வந்து விலை வந்து ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு 50 கிராம்ஸ் வந்து நான் 20 ருபீஸ்க்கு வாங்கினேன். 50 கிராம்ஸ் வந்து இது 20 ருபீஸ் தான். இந்த மாதிரி வந்து கட்டி கட்டியாக வரும். இது வந்து நம்ம ஈஸியாகவே உடச்சிடலாம். வீட்டில் நம்ம ஏதாவது ஸ்டோன் மாதிரி வச்சுட்டு இதை உடச்சோம்னாலே ஈஸியாக பொடி பொடியாக நல்லாவே தூளாயிடுது. இப்படி தான் இருக்கும் வெள்ளை குங்கிலியம். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சன்ஸ்க்ரீன்னு சொல்லலாம், இல்லைனா ஃபேஸில் இருக்கிற அன்இவன் ஸ்கின் டோனை ரிப்பேர் பண்ணுற க்ரீம்னு சொல்லலாம். நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அப்படி தான், சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து இந்த வெள்ளை குங்கிலியம் க்ரீம் எப்படி பண்ணுறதுன்ற ப்ராசஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுவேன். இதை வந்து நம்ம எக்ஸ்டர்னல் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை தேங்காய் எண்ணெயிலையும் பண்ணிக்கலாம், இல்லைனா நல்ல எண்ணெயிலையும் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பரான வெள்ளை குங்கிலியம் க்ரீம் வந்து என் கையில் இருக்குது. இந்த க்ரீமை வந்து நான் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீங்கள் வந்து வெளியவும் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு 2 to 3 வீக்ஸ் கெடாமல் நல்லா
பாருங்கள் இதோட டெக்ஸ்டர் எப்படி இருக்குன்னு. இது வந்து நான் என்னோட கையில் எங்கே அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் இந்த கைக்கும் இந்த கைக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம இதை நம்ம போட்டுட்டு மேலே ஃபவுண்டேஷன் போட்டு நம்ம இதை டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம் அழகாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ மாய்ஸ்சரைஸ்டாக சூப்பராக இருக்குது நம்மளோட ஸ்கின்னு. இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள் நீங்களே. இது வந்து நான் கோகனட் ஆயிலில் பண்ணேன். இது வந்து சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு டெக்ஸ்டரும் பார்த்தா நல்லாவே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக ஃப்ரிட்ஜில் வச்சதால் அந்த கோகனட் ஆயில் வந்து நல்லா சாலிடிஃபை ஆகி இந்த மாதிரி இருக்குது. ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிலே இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எடுக்கும் போது. நான் திரும்ப உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. நான் வந்து இதை ஒரு 2 to 3 days நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். நீங்கள் வந்து இதை நைட்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அப்ளை பண்ணிக்கலாம். அழகாக நீங்கள் வெளியே போகும்போது இதை வந்து ஒரு சன்ஸ்க்ரீனாவோ இல்லை மாய்ஸ்சரைசராகவோ நீங்கள் கையிலலாம் போட்டு அப்ளை பண்ணிட்டு போகலாம். எந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டாமினேட்டிங்காக பிடிக்காத ஒரு ஸ்மெல் அப்படிலாம் கிடையாது. இதில் வந்து அந்த கோகனட் ஆயிலோட ஸ்மெல் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை வந்து நல்லெண்ணெயிலையும் பண்ணிக்கலாம், ஜிஞ்சலி ஆயிலையும் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை எக்ஸ்ட்ரா வர்ஜின் கோகனட் ஆயிலில் தான் நான் பண்ணேன். சென்டர்டு கோகனட் ஆயில்ஸ் இல்லாமல் நான் சென்டர்ட் ஆயில்ஸில் பண்ணிக்கோங்க. அதை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. இதை எப்படி பண்ணுறதுன்ற ப்ராசஸை பற்றி இப்போது நம்ம வீடியோவில் போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ இந்த குங்கிலியம் சன்ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா 2:1 ரேஷியோவில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுக்கணும். 1 ஸ்பூன் குங்கிலியம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணிக்கிட்டாலும் இதே ரேஷியோ தான், 2:1. 2 மடங்கு எண்ணெய் எடுத்துக்கணும், 1 மடங்கு குங்கிலியம் பவுடர். இப்போது நான் இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் குங்கிலியம் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட்டி கட்டியாக நான் காமிச்சேன். அந்த குங்கிலியத்தை தூள் பண்ண இப்படி இருக்கும். இந்த கிறிஸ்டல் ஃபார்மில் இருக்கிறத நான் இந்த எண்ணெயில் போட்டுக்கிறேன். லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் ஹீட்டான அந்த சூட்லேயே வந்து இந்த குங்கிலியம் நல்லாவே நமக்கு மிக்ஸ் ஆகிடும். ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு 1 minute நல்லாவே டிசால்வ் ஆகிடும். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே டிசால்வ் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. டிசால்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துருக்கேன் நான். குங்கிலியம் ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக வெதுவெதுப்பான சூடில் இருக்கும் போது நம்ம அந்த தண்ணியில் இந்த எண்ணெய் மிக்சரை ஊற்றிடணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றிடாதீங்க, லைட்டாக வெதுவெதுப்பான சூடில் இருக்கும் போதே ஊற்றிடலாம். அந்த எண்ணெய் மேலே நல்லா மிதந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு ஹேண்ட் விஸ்கோ இல்லை பீட்டரோ வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ண நமக்கு உங்களுக்கு அந்த ஃப்ராத் மாதிரி மேலே ஃபார்ம் ஆகி வரும். நம்ம அப்படியே பீட் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த ஃப்ராத் கொஞ்சம் கொஞ்சமாக திக்கன் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் நமக்கு குங்குலிய வெண்ணெய். நல்லா பீட் பண்ணிட்டே வரலாம். பாருங்க நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு உங்களுக்கு அந்த ஃப்ராத்ன்றது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் நமக்கு 2 weeks ப்ளஸ் வருங்க. வெளியே வச்சோம்னா அது கெட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது அந்த குங்கிலிய வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. தொட்டு பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு வரும். தண்ணியிலேருந்து பிரிஞ்சு ஈஸியாக எடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனில் நான் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா தனியாக வந்திருக்கு, எனக்கு தண்ணி சேர்ந்து வராது. நமக்கு சூப்பரான ஒரு சன்ஸ்கிரீன் ரெடி ஆயிடுச்சு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதால நமக்கு அது க்ரீம் கன்சிஸ்டன்சியில் மாறிடும். இப்போ நம்ம இதை ஒரு தண்ணி இல்லாத ஒரு ஏர்டைட் பவுலில் மாற்றிக்கிறோம். பாருங்க நல்லா அப்சர்வ் ஆகிடும் ஈஸியாக. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லாவே இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து இந்த குங்கிலியம் க்ரீம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துருப்பீங்க. இது ஒரு சூப்பரான க்ரீம். எல்லாருமே தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணி அப்சர்வ் ஆகிருக்கு, எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை வந்து நான் ட்ரை பண்ணி நான் இதை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து இதை ஒரு 2 weeks ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் தாராளமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ சஜஷன்ஸ் மாதிரி வேணும்னா மறக்காமல் அதையும் என்கிட்ட சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் ட்ரை